ஹாய் காய்ஸ், இந்த வாஷிங் மிஷினில் வந்து நம்ம தண்ணி எப்படி நிற்கிது, தண்ணி எப்படி டெலிவரி ஆகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படி தண்ணி இன்கேஸ் போய்கிட்டே இருந்தால் என்ன எரர் வரும், அதுக்கு எப்படி நம்ம சொல்யூஷன் கொடுக்குறது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன விஷயம்னா, இது வந்து நம்ம வாஷிங் மிஷின் பாட்டத்தில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வழியாக நம்ம தண்ணி வந்து ட்ரெயின் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ட்ரெயின் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. இந்த லப்பர் வந்து இங்கே போய் முட்டுறதால, இந்த இடத்துல போய் முட்டுறதால என்ன ஆகுதுன்னா தண்ணி வந்து ஹோல்ட் ஆகி நிற்கிது. ஓகே, இந்த லப்பர் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது இப்படி தண்ணி வெளியே வரும்போது, இதை பார்த்தா தெரியும், இது வழியாக ரப்பர் வந்து இப்படி வெளியே வரும்போது தண்ணி இப்படி ட்ரெயின் ஆகும். இது வழியாக ட்ரெயின் ஆகும். இது வந்து ட்ரம்மில் போய் டைரெக்டாக கனெக்ட் பண்ணி 3 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இந்த லப்பர் போய் ஹோல்ட் ஆகி நிற்கிறதால தண்ணி வந்து நிற்கும். அதுவே வந்து இந்த லப்பர் இப்படி இழுத்துச்சுன்னா தண்ணி வந்து ட்ரெயின் ஆகும். ஓகே, அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வந்து மோட்ரு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மோட்டார், இந்த மோட்டர் எப்படின்னா, இதில் தெரியுதா ரோப்பு, இந்த ரோப்பை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. தண்ணி எப்போ தேவையோ ரோப்பு வந்து இழுக்கும், அப்போ தண்ணி இப்படி வெளியே வந்துடும். ஓகே, இப்போ நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ரோப்பு வந்து டேரெக்டாக வந்து 230 வோல்ட்டு 330 வோல்ட்டு கொடுத்து பார்ப்போம். இப்போ 230 வோல்ட்டு கொடுத்தாச்சு, ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோன்னா நான் கையால் பிடிச்சிருக்கேன் 2 சைடும். அங்கிட்டு வந்து நம்ம ட்ரெயின் செட்டையும் இங்கிட்டு மோட்டரையும் தண்ணியில் பிடிச்சிருக்கேன். ஃபுல்லாக இழுத்துருச்சு, தெரியுதா நமக்கு. இப்போ ஃபுல்லாக இழுத்து மோட்ரு வந்து ஸ்டாப் ஆகிருச்சு. இப்போ நான் லூஸ் விட்டுக்கிறேன், அங்கே சுவிட்சை அமுத்திக்கிறேன். சுவிட்சை அமுத்தினோன்னே ஆட்டோமேட்டிக்காக அதே டெம்பர் ஃப்ரீயாகவே லூஸாக இந்த ரோப் வந்து ரிலீஸ் ஆகிரும். இந்த ரோப் ரிலீஸ் ஆகிரும். இது என்ன காரணம்னா, இந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரிங்கு ஒன்று இருக்குது. அந்த ஸ்ப்ரிங்கால் தான் இது பின்னாடி வருது, தெரியுதா. இதுக்குள்ளே ஸ்ப்ரிங் இருக்குது. இந்த ஸ்ப்ரிங்கு வந்து இந்த லப்பரை போய் திரும்பவும் முட்டி பிடிச்சிக்கிறோம். ஓகே, இப்போ இது வந்து அப்படியே இங்கே ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, இங்கே ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இந்த செட்டப் அப்படியே இருக்கும். நம்ம வந்து 230 வோல்ட்டு கொடுத்தோன்னே என்ன ஆகுனா இப்படி வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். பார்த்தாவே தெரியுது, பார்த்தீங்களா, வெளில வந்து ஃபுல்லாக வெளியே போயிடுச்சு, ஃப்ரீயாகவே வந்துடும். இதுதான் இந்த வாஷிங் மிஷினோட, ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட ட்ரெயின் செட்டோட ஃபங்க்ஷன். ஓகே, இப்போ வந்து இதில் என்ன பிரச்சனை வரும்னா, இந்த ஃப்ரீயாக இப்போ நான் இழுக்கும்போது வந்துச்சு பார்த்தீங்களா ரோப்பு, இந்த ரோப்பு சில சமயத்தில் ஃப்ரீயாக ரிலீஸ் ஆகாதால் என்ன பண்ணால் தண்ணி போய்கிட்டே இருக்கும். சாம்சங் வாஷிங் மிஷின் ஆச்சுன்னா 4E எரர் வரும். தண்ணி நிறைய இல்லைன்னு 4E எரர் வரும். அதுவே இது வந்து நம்ம இது நான் வேலை செய்யலைனாலும் 5E எரர் வரும். இந்த ட்ரெயின் அவுட் ஆர் லைன் எதுவும் பிளாக் ஆகிருந்தாலும் 5E எரர் வரும். ஓகே, அதுவே சாம்சங் வாஷிங் மிஷினாக இருந்தால் 5E எரர் வரும். நம்ம வந்து எல்ஜி வாஷிங் மிஷினாக இருந்தால் OE எரர் வரும். அதுவே வேல்ஃபுல் வாஷிங் மிஷினாக இருந்தால் DE எரர் வரும். 5E சாம்சங், OE எல்ஜி, DE வேல்ஃபுல். ஓகே, எல்லாத்துலேயுமே சேம் ஃபங்க்ஷன் தான் இருக்கும். சில சமயத்தில் இந்த 230 வோல்ட்டு மோட்டருக்கு பதிலாக 12 வோல்ட்டு மோட்டரும் போட்டிருப்பாங்க. ஓகே, நம்ம கவனமாக கையாளணும். இது 230 வோல்ட்னு எனக்கு நல்லா ஊர்ஜிதமாக தெரியுது. பார்த்தாவே பார்த்தீங்கன்னா தெரியும், 230 வோல்ட்டு 50 ஹெர்ட்ஸில் வேலை செய்கிற மோட்ரு. அதனால் நம்ம 230 வோல்ட்டு கொடுக்கும்போது கரெக்டாக இது வந்து பிடிச்சி இழுத்துரும். நம்ம இன்கேஸ் வேலை செய்யலாட்ட கூட டேரெக்டாக 230 வோல்ட்டு கொடுத்து செக் பண்ணிடலாம். ஓகே காய்ஸ், தேங்க்யூ.